வர முடியாது. ஆனால் அந்த பனிக்காலத்தில் மழைக்காலத்தில் வரக்கூடிய அக்யூட் பிராங்கைட்டிஸ்க்கு நம்ம தடாலடியாக இருமலை முதல்ல நிறுத்தக்கூடாது. காஃப் சிரப் வாங்கி குடிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சளியை வேகமாக இளக்கி வெளியேற்றுவதற்கு உதவியான உணவையும் மருந்து எடுத்துக்கணும். அதில் முக்கியமானது மிளகு. நல்ல ஒரு 1/2 டம்ளர் பாலில் கொஞ்சம் 2-3 மிளகு, நல்ல ஒரு 1/2 ஸ்பூன் 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், நல்ல பனங்கள் கண்டு போட்டு சூடாக இளஞ்சூடாக நம்ம ஆற்றி குடித்தோன்னா சளியை நல்லா வெளியேற்றுறதுக்கு உதவும். மணத்தக்காளி கீரை, தூதுவளை